ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜேஎஸ் ஒர்க்ஸ். இன்றைக்கி ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விஜேஎஸ் ஒர்க்ஸ் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடுவில் சின்ன சின்ன டிப்ஸு சொல்லுவேன், அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஆர்டினரியாக வீட்டில் பொன்னி அரிசியில் கூட இது செய்யலாம். அது ஒரு கப்பு, அதாவது 200 கிராம் அளவு எடுத்து ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதும். ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் நெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அது காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் ஒரு பிரியாணி இலை போட்டு அது செவக்க வறுத்ததும் பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயம் அது போட்டு அது வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் நீளமாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு பொதுவாக நம்ம நீளமாக செஞ்சு போட்டால் அது நமக்கு பொன்னிறமாக சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ கூட 3 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேங்க. இது ஒரு ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும், கோல்டு கலரில் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. வெங்காயத்துக்கு கூடயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்போவே வதக்குனா நமக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதுக்காக வெங்காயம் வதக்கிறப்பவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அடுத்தது குடமிளகா, ஒரு 1/2 குடமிளகா கட் பண்ணி குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இது பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அதனால் அது கொஞ்சம் அப்பப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது தக்காளி ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேங்க. குடமிளகாவும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கணும். அதாவது ஒரு பாதி அளவு அது ரெண்டும் வெந்துடணும் வதக்கிறதுலையே. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ பொறுமையாக வதக்கிடலாம். அது நல்லா வதங்கினப்புறம் நமக்கு காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு மிளகா சேர்த்திக்கலாம் அதிகமாக. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு, ரெண்டும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் இப்போ மஞ்சத்தூளும் சில்லி பவுடர், அதாவது மிளகாத்தூள் நம்ம காரம் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு போடலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூளும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போடுறேங்க. மசாலா ஸ்பைசி வாசனை பிடிக்கும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது நமக்கு ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னாலும் அது நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிறப்ப வதக்கிட்டு ஊற வச்சுருக்கிறோம்ல, ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன் அரிசி, அதை நல்லா வடிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்து ஒரு 2-3 தடவை நல்லா இந்த மசாலா கூட நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அரிசிக்கு சீரக சம்பா அரிசிக்கு 1:2, அதாவது 1 டம்ளர் அரிசின்னா 2 டம்ளர் தண்ணி சேர்க்கலாங்க. நீங்கள் சாப்பாட்டு அரிசின்னாவும் அதே அளவு சேர்த்துக்கலாம். இது குழஞ்சி வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேங்க. பாருங்கள், அந்த தண்ணி நல்லா கொதித்து அரிசியும் அந்த மசாலாவும் நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி இருந்தால் பாருங்கள், கொஞ்சம் தண்ணி சுண்டி பாருங்கள், இந்த மாதிரி ஓரம் கொதித்து வர்றப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 2 விசில் வந்ததும் உடனே ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ கேஸ் போனதும் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், ரைஸ் ரொம்ப வாசனையாக சூப்பராக பாருங்கள், கீழே எல்லாம் ஒட்டாமல் கரெக்டாக சாப்பாடு தனித்தனியாக வருது பாருங்கள். ஒரு சாப்பாடுக்கும் இன்னொரு சாப்பாட்டுக்கும் ஒட்டாமல் கரெக்டாக தனித்தனியாக வரும். குழஞ்சும் போகாது. தண்ணி நம்ம கரெக்டாக வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள்.